2100ல் ஏன் 2080ல் கூட நம்மளாம் இருப்போமா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீட்லேயோ அப்பார்ட்மெண்ட்லேயோ நம்ம 100 வருஷம் வாழ போகிறது கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின காரு வண்டி எல்லாமே கூட பழைய இரும்பு கடைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை வேற யாரோ எடுத்து புதுப்பித்து அவங்க ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே அடுத்தடுத்த வாரிசுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாமல் போகும். ஒரு காலத்தில் ஃபோட்டோவில் தான் நம்ம தெரியும். இப்போலாம் அந்த ஃபோட்டோ கூட யாருமே வச்சுக்கிறது இல்லை. அடுத்த ஒரு 10-20 வருஷத்தில் நம்மளோட பேர் கூட மறந்து போகும். தூக்கி போட்டுட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க போயிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம கோவப்பட்டுக்கிட்டு அதை தூக்கி மண்டையில் போட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அதுக்காக யோசித்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அதெல்லாம் செய்யவே மாட்டீங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. யாருக்காகவும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழாதீங்க. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை. மனிதன் வாழ்கிறதுக்கு இதெல்லாம் தேவை தான். ஆனால் இதுவே வாழ்க்கை கிடையாது. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க.